வெல்கம் டு மை சேனல் டிசி லைஃப். ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய தம்பி அவங்க அம்மாவும் வந்து ஜெர்மன் பார்டருக்கு போனாங்க. ஜெர்மன் அண்ட் ஃப்ரான்ஸ் பார்டர் ஒட்டா பாரிஸ் போனாங்க. ஸோ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, வீட்டுக்கு திங்ஸ். அப்புறம் வந்து இந்த நெயில் பாலிஷ் அது மாதிரி ஆக்ஷியானிக் நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அதுதான் அன்பாக்சிங் பண்ண போகிறேன். அது என்னென்ன சாமான், மலிவான சாமான். ஸோ இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தையலுக்கு, மற்றது நெயில் பாலிஷ் அது இது நிறைய சாமான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ எவ்வளோ என்னால் எடுக்க முடியுமோ அவ்வளோ நான் எடுக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுத்து, நான் எடுத்து வச்சுருந்து தான் அப்பப்போ போட்டுட்ருந்தேன். ஸோ ஓகே, வாங்க எனக்கு பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் திங்ஸு, இதெல்லாம் ஒன்று தான் காட்ட போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து அதை அன்பாக்ஸ் பண்ண போகிறேன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ கண்டுக்காதீங்க, இன்னும் இந்த த்ரெட்டிங் இந்த அப்பெல்லாம் இருக்குல்ல, அது ஒரு மாதிரி இருக்கும். இட்ஸ் ஓகே. பட்டு நாங்கள் இப்போலாம் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆல்பம் வாங்கிட்டு வந்துருக்காங்க. ஃபோட்டோஸ்ன்னு போட்டிருக்கு, ஃபோட்டோஸ் போடுறது. ஸோ என் மூஞ்சியோட இதை பாருங்கள். ஸோ இது வந்து ஃபோட்டோஸ் போடலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப சீப்பானது. ஸோ €1 என்னமோ, €1 ஐ திங்க் €1. ஸோ இதில் க்யூட்டாக சின்ன பசங்கள்லாம் தான் வரைஞ்சிச்சு. ஐ திங்க் என் தம்பியாக தான் இருக்கும், இல்லை எங்கள் சித்தி பசங்களாக இருக்கும். ஸோ இதுதான் சுவத் தான். இது நம்மளோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கலாம். ஸோ இது ஒன்று. ஸோ இது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து அவனோட டேபிளில் வைக்கிறதுக்காக €4 நினைக்கிறேன், €4.99. இது ஒன்று இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பார்த்துருக்கேன். ஸோ படிக்கிறவங்க எல்லோரும் வச்சுருக்காங்க. ஸோ இது ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து நான் இப்போ வந்து ஸ்டிச்சிங் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இது வந்து ஒரு பவுல் மாதிரி. இதெல்லாம் 86 சம், 86 சென்ட்ஸ் இதெல்லாம். ஸோ இதுவும் 56 சென்ட்ஸும் 65 என்னமோ சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் €1 €2. இந்த லேஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியுது பாருங்கள், இந்த லேஸ். ஸோ உங்களுக்கெல்லாம் ஆகா. ஸோ இன்னொன்று வந்து இது ஒரு டைல்ஸ் மார்பிளில் வால் கிளாக் செய்திருக்காங்க. இது பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு இது வந்து ஒரு இங்கே வந்து ஒரு ஆப் இருக்குது. வீட்டில் வந்து பழைய சாமான் அது இது விற்கிறது வந்து இங்கே கூடுதலாக இருக்குது. ஸோ அந்த சாமான் தான் இதுகள்லாம். அங்கே போய் வாங்கிட்டு வந்தாங்களாம். €1 €2 இருக்கும் மேபி, நான் கேட்கல. ஸோ இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு, டைல்ஸில் செய்கிறது. ஸோ நான் அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் இது பக்கத்துலேயே வச்சுருக்கேன். ஸோ சாரி, இதில் ஃபுல்லாக அந்த தாடி வந்ததெல்லாம் தெரியுது. பட் வேறு வழி இல்லை, இப்போதைக்கு போய் எடுக்கலை. ஸோ டைம் இல்லை. ஸோ இது வந்து லேஸ். நாங்கள் வந்து அழகாக இது தைச்சிக்கலாம். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த லேஸ் தான். இப்படி இருக்கும் லேஸு. நம்ம வந்து சட்டையிலுக்கு இப்படி வச்சுருக்கலாம். இப்படி வச்சு இப்படி தைக்கிறது, கைக்கு இந்த மாதிரி தைக்கிறது. ஸோ இது வந்து சின்சியராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆர்டர் கூட வந்திருக்கு. ஸோ ஒரு லெஹங்கா மாதிரி ஒரு சட்டை தைச்சி ஒரு ஸ்கர்ட்டு தைக்கணும் நான். ஸோ நான் அதையும் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு நாளைக்கு நான் வீடியோவும் நான் ஷேர் பண்ணுறேன், ஸ்டிச்சிங் பண்ணுறது. அடுத்தது இது ஹார்ட் மாதிரி. நெக்ஸ்ட் அதே மாதிரி வந்து லைட் ப்ளூ அண்ட் ஒயிட். தென் நெக்ஸ்ட் வந்து இதுவும் ஒரு கொஞ்சம் பார்டர் கொஞ்சம் பெருசு. இது ஒரு லேஸ். எல்லாமே 99 சென்ட்ஸ் தான். எல்லாமே 99. ஒயிட் அகெயின், பீச் கலர் இதுவும். ஸோ அழகாக நாங்கள் இந்த இது எதுக்குன்னு கேட்டால், அவள் வந்து ஹோலில் இருந்து கேரட்டு அந்த உருளைக்கிழங்கு சீவி இது ரெண்டுத்துலேயும் நான் சொன்னேன், இதில் இந்த மாதிரி ஐட்டம் வைக்கிறது உங்களுக்கு கேரட் இதுகள் போட போகிறீங்களான்னு சொல்ல சிரிச்சா. நாங்கள் அப்படி அந்த பக்கம் வச்சிடலாம். ஸோ நான் லாஸ்ட்டாக காட்டுறேன். நெக்ஸ்ட் இது வந்து சாப்பாட்டு மேசையில் இருந்து இது டைனிங் டேபிளில் பிளேட் அது வைக்கிறதுக்கு. ஸோ
அகெயின் நான் சொன்னது இதை வந்து கட் பண்ணியாச்சு. சாப்பாட்டு மெஸ்ஸில் இது வந்து நான் ரோலாக இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்குது யார், இவ்வளோ பெருசு, ரொம்ப டிசைன் அழகாக இருக்குது. ஸோ அதை நீட்டாக வச்சுட்டு இதை கட் பண்ணுறதா இல்லை நீட்டாக வச்சுட்டு சொன்னாங்க. ஸோ இவ்வளோ லென்த் பாருங்கள், இவ்வளோ லென்த்துக்கு இருக்குது. ஸோ பியூட்டிஃபுல். இதுவும் அகெயின் €1 தான், 90 99 990 ஸோ அகெயின் இது ஒன்று. ஸோ குப்பையாக்கிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து கேண்டில்ஸ். இது வந்து ஃப்ளவர்ஸ். அவன் நினச்சா நான் ஸ்டிச் இப்போ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மா நல்லா ஸ்டிச் பண்ணுவாங்க, எங்கள் அம்மாவும் நல்லா ஸ்டிச் பண்ணுவாங்க, எங்கள் சித்தி நல்லா ஸ்டிச் பண்ணுவாங்க. ஸோ இப்போ எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஸோ நான் அதை ஸ்டார்ட் பண்ணோன்னே எனக்கு இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. பட் இது வந்து பேப்பர், கண்ணு தெரில. ஸோ இது வந்து நிஜமானது. இது வந்து நீங்கள் ஒரு கேக் செய்ய போகிறீங்கன்னா அதுக்கு வச்சுருக்கலாம். ஸோ பியூட்டிஃபுல். இதுவும் அகெயின் 2 கலர், பிங்க் கலர் ஒன், ரெட் கலர் ஒன். பிங்க் ஒன், ரெட் ஒன். ஸோ இது பாருங்கள், முட்டை போட்டுருக்கு. இதில் 50 15 cents. இது வந்து அழகாக இருக்குன்னு வாங்கியிருக்காங்க. ஸோ எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க தெரியல. பட் வாங்கக்கூடியது வந்து இது ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து முயலா இல்லை அணில், அணில். இதுவும் அகெயின் 15 cents தான், 50. ஸோ 50. இவரை நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? நிறைய நான் ஓப்பன் பண்ணிடலாது. ஸோ இந்த சீசர் கொடுத்து ஓப்பன் பண்ணி கேண்டில் மாதிரியா, லைக் அனில் ஹாப்பிட் அனில் எது நான் சொல்லலாம். கேண்டில் ஐ திங்க். இது கேண்டில் இப்படியே வச்சு குழுவுறது. கேண்டில் இப்படி வச்சுருக்காங்க, எப்படின்னு தெரில. இந்த இருக்கு, இது கேண்டில். ஓகே, ஸோ கியூட். நல்லா இருக்கு. ஸோ இது ஒன்று. ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து இது வந்து நகை வைக்கிறதுக்கும், நகை வைக்கிற டப்பா. நல்லா இருக்கு. இது வந்து €2.99 சொன்னாங்க, 2.99 cents. ஸோ கியூட். இதுவும் நல்லா இருக்கு. பட் எடுக்க எனக்கு ஸ்பேஸ் இல்லாமல் போகுது எல்லாம் வைக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து என்ன சொல்கிறது, அவள் செடி நடுறா, செடி அது இதுகள்லாம் அதுக்கு வந்து கொத்துறதுக்கு கிளறதுக்கு. ஸோ இது அகெயின் இது வந்து இவ்வளோ போட்டிருக்கு, இவ்வளோ €2.19 இந்த போட்டிருக்கு, €2.19 சாப்பிடும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கோல்கேட். ஸோ இது இதுக்குள்ள வந்துச்சுன்னு தெரியல. ஸோ கோல்கேட் நான் இந்த பக்கம் வைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் அகெயின் இது வந்து இந்த ஃப்ளவர்ஸ் போடுறது, இந்த சர்தோசி ஒர்க்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களா, அதே மாதிரி இது வந்து நூலில் போடுறது, நல்ல கலர்ஸ். ஸோ இதையும் கற்றுக்கணும். எனக்கு அதுவும் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. சர்தோசி ஒர்க்ஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன் வீடியோஸ். ஸோ அதுவும் கைவேலை வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். ட்ராயிங் பண்ணுறது, இது பண்ணுறது. ஸோ ஒரு தடவை பார்த்தோன்னா செய்திருவேன். ஸோ இதையும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம் ஊசியை வச்சு. இது வந்து நெக்ஸ்ட் இது எதுக்கு வாங்கினானே தெரில. இந்த துப்பாக்கி வச்சு சுடுறதுன்னு நினைக்கிறேன். எங்கள் சித்தி வீட்டில் ஒரு குட்டி பையன், அவங்க மகான் இருக்கான், அவனோட சேர்ந்து வாங்கியிருக்கான். இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து குருவி, 10 cents 10 cents. நான் அந்த எதுக்கு வாங்கினேன்னு சொன்னாங்க, இந்த முட்டை இருக்குல்ல, இந்த முட்டைக்கு மேலே இப்படி குருவியை வைக்க போகலாம். அதுக்கு இந்த திங்ஸ்
இதில் வந்து கொஞ்சம் பேண்டு ஒரு ஹீரோ. ஸோ எனக்கு இது ஒரு கப்பு வாங்கிட்டாங்க. இது 2-3 சாமான் போட்டு எடுத்தது அப்படி இப்படி போட்டு அப்புறம் நம்மளுக்கு கிளி விடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து துணி. இப்போ நம்ம கழுத்துக்கு இந்த இது வச்சு இது பண்ணுவோம், கிராஸ் பீஸ் வச்சு வைப்பாங்கல்ல, நல்லா ஸ்டிஃபாக இருக்கிறதுக்கு லைனிங் வைக்கணும். இப்போ வந்து லைனிங் வச்சா தான் எனக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குது. பட் வந்து அவங்க லைனிங் இல்லாமல் இது இந்த கலர்ஸில் வச்சு தைக்கிறனால இது ஒரு கலர் எல்லோ அண்ட் வித் ஒயிட், அது வந்து அந்த புளி மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து க்ரே கலர் ஸ்டிஃபாக இருக்குது. ஸோ இன்னொரு கலரே இருந்தது பட் இந்த இருக்குது மெரூன் கலர். உங்களுக்கு எப்படி தெரில, லைட்டு 2 லைட் போட்டிருப்பேன். ஸோ மெரூன் கலர். நெக்ஸ்ட் வந்து அகெயின் இது வந்து லேஸ், பட் இது வந்து பிங்க் கலர். ஆனால் இது வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக்காக இருக்குது. இது வந்து அந்த கேக் ஐட்டம் இந்த மாதிரி வெளியே போட்டிருக்கு. அந்த மரம் அந்த டேபிள் அதுகளுக்கு இப்படி ஒட்டி வர்றது கேக்கு. இதுவும் அகெயின் பார்க்கலாம் வாங்கிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கண்டுக்காதீங்க, எனக்கு இந்த இடம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. என்ன சொல்லுங்கள், இந்த ஒரு தடவை இந்த த்ரெட்டிங் எடுத்ததில் அப்படியே வளர்ந்துருச்சு. இப்போ ஒரு மாதம் ஆச்சு அதை எடுக்கணும். இதுக்காக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து ஒயிட் பேப்பர்ஸ். இது வந்து முகம் துடைக்கிறதுக்கு சின்ன பசங்க இது வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். பெட் பேப்பர் டிஷ்யூ. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் கேண்டில் தான், அழகாக இருக்குது. 10 சம். அங்கெல்லாம் சரியான மலிவு. ஆக்ஷன் நினைக்கிறேன், ஆக்ஷன் அண்டு கூரா கீ ஏதோ சொன்னாங்க. ஏதோ பேக் ஆக்ஷன் பேக் ஆக்ஷன் இங்கேயும் நான் கெஸ் பண்ணது. என்னோட தம்பிக்கு 18 பர்த்டே வருது, 18. ஸோ அதுக்கு வாங்கிட்டு வந்துருக்காரு போல இருக்கு. அகெயின் வந்து பட்டன்ஸ், ஸ்டிச் பண்ணுற பட்டன்ஸ். அன்றைக்கி வந்து நான் ஃபுல் ஓப்பன் வச்சு தைச்சேன். ஸோ அதுக்கு பட்டன்ஸ். ஸோ நல்லாயிருக்கு பட்டன்ஸ். நிறைய ஸ்டிச்சிங் சாமான் தான் எனக்கு வந்திருக்கு. டூபிக்ஸ் அதில் குத்துறது. ஸோ அது. அதுக்கப்புறம் இது ஏதோ காட் தெரியல, என்னென்னு பார்ப்போம். இந்த சீசர் என்னன்னு தெரியலப்பா. இது காய்ச்சல். இது மத்தாப்பூ வெடி வாங்கிட்டு வந்திருக்கான். அவர்கிட்ட பர்த்டேக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு, பர்த்டேக்கு. ஸோ அது வெடி. ஓகே வெடி. நெக்ஸ்ட் வந்து பர்ஃப்யூம். $2.99. ஸோ ஆனால் பிராண்டட் வாங்கினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பாட்டில் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு பாட்டில் நல்லாயிருக்கு. ஜிகினாவும் சேர்ந்து வருதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியாது தெரில. ஜிகினா நல்லா மினிக்கு இருக்கு. இந்த சட்டையும் வாங்கிட்டு வந்தாங்க, அங்கே தான் வாங்கிட்டு வந்தாங்க இந்த சட்டை. நல்லாயிருக்கு. ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து அவங்க இது எடுக்கவே இல்லையா, ஆனால் இது வந்துருச்சான் பில் போடும்போது. நான் தான் சொன்னேன் அது வந்து அந்த என்னது கோழி இறக்குறதுல அதில் வச்சு செய்கிறது அப்படின்னு. பார்ப்போம். கோழி இருக்குது அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள், ஆனால் அழகாக தான் இருக்குது. திஸ் இஸ் நைஸ். எப்படி வச்சிரும். டவல் நல்லா கலர்ஸ் நம்மளாம் தெரியும் டவல்ஸ். ஸோ அது அகெயின் ஒரு குட்டி டவல். ஸோ எனக்கு வந்து நெயில் பாலிஷ் வாங்கிட்டு வந்தாங்க, அது எடுத்துகிட்டு வந்தேன். நான் காட்டினேன் அதில் இங்கேயும் வச்சிட்டோன்னு. ஸோ நான் சொன்ன எல்லா சாமானும் இதுதான், இது சாமான்லாம். ஸோ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிச்சேன். ஸோ ஸோ இது எல்லாம் தான். ஸோ என்னோடய ஸ்டாண்ட் வந்து ஆக்சுவலி எங்கே வச்சுனே தெரில. அதனால் இந்த ஒரு பாட் வச்சு இந்த 2 இதையும் வச்சுட்டு
இது 2 லைட்டு, இதெல்லாமே தம்பி அவங்களோட இது கேமரா ஸ்டாண்டு இந்த பக்கம்லாம் இருக்குது. அதெல்லாம் மெஸ்ஸியாக இருக்குது கொஞ்சம் அவங்களோடது. ஸோ 2 கோல்கேட். ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து எனக்கு நெயில் பாலிஷ் அண்ட் ப்ளூ கலர். நான் இது அடித்தது நல்லாயிருக்கு. அண்ட் ஒரு ஹீரோ லைட் பிங்க் கலர். இதுக்கெல்லாம் ரொம்ப பிராண்ட்லாம் போகாதீங்க. அதுக்கப்புறம் ரெட் கலர். ஸோ என்கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது, மெனி கலர்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் என்னோட அன்பாக்சிங். இந்த சாமான்லாம் வாங்கினது. ஸோ நிறைய வீடியோஸ் பார்த்துட்டே இருந்திருக்கேன். ஸோ நிறைய பேர் என்னோடய வீடியோ பாருங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக. ஸோ நானும் அப்பப்போ ஒர்க் போகிறேன், அப்புறம் இப்போ ஸ்டிச்சிங் அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்பப்போ டைம் இருக்க டைம் நான் பண்ணுறேன். எல்லாரோட வீடியோஸும் நான் பார்த்து தான் பண்ணுறேன், இல்லைன்ட்டு இல்லை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோஸ் எல்லோரும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் வரேன். பை பாய்.